ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பிந்தி ஸ்பெஷலில் ஒரு புது விதமான கிரேவி பார்க்க போகிறோங்க. ராகியும் முட்டையும் வச்சு ஒரு செம்ம டேஸ்ட்டோட புதுசாக ஒரு கிரேவி. வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். மரச்செக்கு கடலை எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, 3 சின்ன சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, முட்டை, கருவேப்பிலை, ராகி மாவு 3/4 கப் எடுத்துக்கோங்க. 3/4 கப்புனா 150 கிராம்ஸ் இருக்குங்க, எடுத்துக்கோங்க. வாங்க நம்ம இதை எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ராகி மாவு போட்டுக்கலாம். ராகி மாவு போட்டுட்டு 2 முட்டை இருக்குது இல்லைங்களா, அதை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, நம்ம 1 டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம், அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நம்ம இப்போயே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிறதெல்லாம் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ ஒரு இட்லி தட்டில் 4 இட்லி தட்டுலேயும் எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அந்த இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். ரொம்ப நிறைய ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சம் குறைவாக ஊற்றணும். இப்போ நம்ம இதை இட்லி பானைக்குள்ளே வச்சுட்டு வேக வைக்க போகிறோம். 10 மினிட்ஸ் வேக வைக்கணும். அந்த கேப்பில் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா வெந்துச்சு. அதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் நம்ம மரச்செக்கு கடலெண்ணெய் ஊற்றுறோம். ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப காஞ்சிட வேணாம், ஓரளவு ஒரு 3/4 காஞ்சதும் ஒரு அன்னாச்சிப்பூ போட்டுக்கோங்க. ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 செகண்ட்ஸ் அது எண்ணெயில் இருந்ததுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளியும் போட்டுருங்க. தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா வதங்கணும். இது மாதிரி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க துண்டுகளை அதில் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். உப்பு 1 டீஸ்பூன், உப்பு பார்த்து போடுங்க. ஏற்கனவே நம்ம அந்த வேக வச்சோம் இல்லையா, அதுலேயும் போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரம் மசாலா 3/4 டீஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, அந்த கரம் மசாலா போட்டுடலாம். அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போட்டுடலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாம் ஒன்றா வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூட போகிறேன். மூடியாச்சு. ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, உங்களோட சூப்பரான ராகி வித் எக் கிரேவி தயார். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிந்தி ஸ்பெஷல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட் வியூவர்ஸ். Thank you.